இதை அப்படி மேலே போய் பாருங்க. இல்லைப்பா ஆமா பையன் இறங்க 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 இறங்க. ஆமா படத்தை பிடிச்சாங்க இல்லைங்க எங்க வந்து பக்கத்துல வாங்க இறங்கி உள்ள ஆமா அதுக்குள்ள தான் வைக்கணும். பக்கத்துல வாங்க மாமா சும்மா கை இங்க வருங்க கொண்டு பிடிச்சிருங்க. இறங்க இறங்க இறங்க. ஹலோ
சன்செட்டு இந்த இது லாப்ட் இருக்கு. அடிப்படை அப்போ தான் கீழே இந்த சோறு அப்படியே அமைச்சு பிடிச்சிடுங்க. நீங்க எங்க கொஞ்சம் கிட்ட வந்துருங்க. இந்த லாப்ட்ல படாம விடணும்ல. எல்லாரும் போயிட்டாரு. இறக்கு இந்த லாப்ட்ல படாம அப்படி இறக்கணும். இல்லை இல்லை லாப்ட் ஆ இறக்கு.
கரெக்டாக இழு இழு. ஆ ரோப்பை லூஸ் விட்றாங்க.